நாம இன்றைய பதிவுல தூதுவளையினை வச்சு வித்தியாசமான முறையில் குழந்தைகள் மட்டுமல்லாமல் அனைவரும் விரும்பும் வகையில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். அதே சமயத்துல அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். இந்த தூதுவளை கீரையானது ஆஸ்துமா, இருமல், மார்புச்சளி, மூக்கில் நீர்வடிதல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பவர்களுக்கும், மூச்சு பாதையில் இருக்கும் தொற்றுகளை அழிக்கவும், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் சிறந்த உணவுப் பொருளா இருக்கு. மனித உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதோடு மட்டும் இல்லாம தைராய்டு கட்டிகளை கரைக்கவும், கேன்சர் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. இந்த தூதுவளை கீரையில் கால்சியம் அதிகமா இருக்கிறதுனால நமது எலும்பு மற்றும் பற்களை பலப்படுத்த உதவுகிறது. மூளை நரம்புகளை வலிமையடைய செய்யவும், நமது நினைவாற்றலை அதிகரிக்கவும் இந்த தூதுவளையை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். எப்பவுமே தூதுவளை கீரையை வச்சு துவையலாகவோ கூட்டாகவோ தேன் கலந்தோ அல்லது நெய்யில வதக்கிதான் சாப்பிடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணிருக்கேன். இந்த மெத்தட்ல செஞ்சு கொடுத்து பாருங்க, உங்க வீட்டு குழந்தைங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இந்த தூதுவளை ஃபிங்கர் ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள்: 5 நிமிடம் ஊற வைத்து எடுத்த அவல் 1/4 கப், கடலை மாவு 3/4 கப், பொடியாக நறுக்கிய வெங்காயம், பொடியாக நறுக்கிய குடைமிளகாய், பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, பெருங்காயம், தக்காளி 1, ஓமம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பொடியாக நறுக்கிய தூதுவளை கீரை, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழைகள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு. நாம ஆரம்பத்திலேயே தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஃபிங்கர் ஃப்ரை செய்யறப்ப தண்ணி சேர்க்க கூடாது. இந்த விழுத சேர்த்து தான் நாம கடைசியா பிசையணும்.
இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே சைடிஷா டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு மயோனிஸும் டொமேட்டோ சாஸும் இயற்கையான முறையில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்தில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.